Mother Nature. இயற்கை அன்னை. Look at the hospitality of Mother Nature. இயற்கை அன்னையின் விருந்தோம்பலை பாருங்கள். It gives everything to all creatures. இது அனைத்து விதமான உயிரினங்களுக்கும் எல்லாவற்றையும் தருகிறது. There are no strangers under the tree. மரத்தின் அடியில் அந்நியர்கள் யாரும் இல்லை. Enjoy the shadows and fruits for free. நிழல்கள் மற்றும் பழங்களை இலவசமாக அனுபவிக்கவும். There is a home for bird. அங்கு பறவைக்கு ஒரு வீடு உண்டு. And refreshing place for the herd. மேலும் ஆட்டு மந்தைக்கு புத்துணர்ச்சியூட்டும் இடம். This virtue is our culture. இந்த நல்லொழுக்கம் நம் கலாச்சாரம். Follow it in your future. உங்கள் எதிர்காலத்தில் இதை பின்பற்றுங்கள். Always welcome with smiling face. சிரித்த முகத்துடன் எப்போதும் வரவேற்பு கொடுங்கள். Wins the hearts in life's race. வாழ்க்கையின் பந்தயத்தில் இதயங்களை வெல்லுங்கள். Fortune knocks with its best. அதிர்ஷ்டம் அதன் சிறந்ததை தட்டுகிறது. Those who cares for the guest. அவர்கள் தங்கள் விருந்தினர்களை கவனிப்பவர்கள்.